ஹலோ, இன்னைக்கு ஏப்ரல் 29 தேதி பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து கொரட்டூர் ஏரி. என்னோட பூர்வீகம் கொரட்டூர் தான். ஏறக்குறைய இந்த மாதிரி ட்ரை ஆகிட்டு 20 வருஷம் ஆகுது. இந்த ஏரியை தான் நாங்கள் விளையாடுவோம், குளிப்போம், எல்லாம் பண்ணுவோம். 20 வருஷம் கழிச்சு இப்போ தான் இவ்வளோ ட்ரையாக அந்த ஏரியை பார்க்குறோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஃபுல் ட்ரை இந்த 20 வருஷம் கழிச்சு இவ்வளோ ட்ரை ஆகுதுன்னா எவ்வளோ வெயில் அடிச்சிருக்கு, எவ்வளோ இயற்கையை நம்ம கொடுமை பண்ணியிருக்கோம், எவ்வளோ வெயில் காஞ்சிருக்கு, எவ்வளோ பொல்யூஷனை கிரியேட் பண்ணிருக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னும் நம்ம இதெல்லாம் நிறுத்தலைன்னா, இந்த பொல்யூஷனை ஸ்டாப் பண்ணலன்னா நமக்கு தண்ணி கிடைக்காது. இப்போ இந்த கொரட்டூர் இந்த மாதிரி ஆன மாதிரி சென்னையில் இருக்கிற செம்பரம்பாக்கம் ஏரி, பூண்டி ஏரி, சென்னைக்கு தண்ணி சப்ளை பண்ணுற பூண்டி ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயில் ஏரி, எல்லாம் இப்படி தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி கேன் பார்த்தீங்கன்னாக்கா 50 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா விற்கிறாங்க. சரிங்களா? கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணிலாம் ஃப்ரீ. இப்போ 20 ரூபா, 30 ரூபா. அடுத்த 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா 1 லிட்டர் தண்ணி கேன் 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா. லோன் எடுத்து அப்புறம் தண்ணி வாங்குற மாதிரி நீங்கள் பேங்க்ல லோன் எடுத்து 1 வருஷம் தண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இது. பார்த்தீங்கன்னாக்கா இது நம்மலாம் வந்து இந்த மாதிரி ஆகாமல் தடுக்கணும்னாக்கா இயற்கையை பொல்யூட் பண்ணக்கூடாது, தண்ணியை காப்பாற்றணும், நீர்நிலைகளை காப்பாற்றணும், மழை தண்ணியை சேகரிக்கணும், மரம் நடணும். இதெல்லாம் எனக்கென்ன எல்லாம் தனியாக இருந்துட்டீங்கன்னாக்கா அப்போ நம்ம சந்ததிகளுக்கு தண்ணியே இல்லாமல் போயிடும். நம்ம மனுஷன் 6 அறிவு உள்ளவன். தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் பள்ளம் வெட்டி போரை போட்டு எடுத்துருவோம். மற்ற உயிரினங்கள்லாம் என்ன பண்ணுவோம் யோசிச்சு பாருங்க. மற்ற உயிரினம் காக்கா, குருவி, பறவை, மீன், நண்டு, கொக்கு, நார் இதுக்கெல்லாம் வந்து போர் போடுவோம், தண்ணி எடுக்குவோம், ஒன்றும் தெரியாது. அதனால மனுஷனுக்கு மட்டும் வந்ததில்லை, இந்த மனுஷனுக்கு மட்டும் வந்ததுக்கு கிடைக்கல இந்த உலகம், எல்லா உயிரினங்களுக்கு தான். இதை கருத்தில் இந்த சூழ்நிலையை, இந்த நிலைமையை நீங்கள் கருத்தில் கொண்டு கடந்த 20 வருஷம் முன்னாடி இது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்களும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இயற்கையை பேணி காப்போம். இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மழையை வந்து வராமல் இருக்கிறதுக்கு இயற்கையை பொல்யூட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்த சந்ததிக்கு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து இயற்கையை காக்கணும். இயற்கையை தொந்தரவு பண்ணக்கூடாது, மரத்துங்களை வெட்டக்கூடாது. சரிங்களா? முடிஞ்சாங்க மரத்தை நடுங்க. வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டா கூட ஒரு ஆள், நம்ம இந்தியாவோட ஜனத்தொகை பார்த்தீங்கன்னாக்கா 135 கோடி. 106 வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டா கூட ஒரு வருஷத்தில் 135 கோடி மரம் வரும். யோசிச்சு பாருங்கள். 2 வருஷத்தில் எவ்வளோ ஆகும், 3 வருஷத்தில் எவ்வளோ ஆகும்? சரிங்களா? முடிஞ்சவரெல்லாம் இயற்கையை பொல்யூட் பண்ணாதீங்க. எல்லாரும் மரம் நடக்க ஆரம்பிங்க இன்னிலேருந்து. இன்றைக்கி ஏப்ரல் 29 காலையில் 6:30 மணி. உனக்கு என்னடா 6:30 மணிக்கு இந்த ஞானோதயம் வந்ததுன்னு பார்க்காதீங்க. இது என்னோட மனசில் இந்த ஆதங்க, அதனால் சொன்னேன். ஜெய்ஹிந்த்.